caught in the rain. ரெண்டு பசங்க ஒரு ரூமில் விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போது ஒரு பையன் வந்து நோட்டீஸ் பண்ணுறான் மழை வர மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. உடனே என்ன பண்ணுறான், அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிவிட்டு மழை வர்றதுக்குள்ளே நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வீட்டுக்கு போகிறான். அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறான் அப்படிங்கிறத பாருங்கள். காட் இன் த ரெயின். காட் இன் த ரெயின்னா மழையில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு அர்த்தம். My friend Ganesh and I were playing chess in his room when I noticed that the room had turned dark. I looked out of the window and was surprised to see that black clouds had gathered in the sky. It was definitely going to rain. I told Ganesh that I had better get going before it rained. He agreed. Quickly I got on my bicycle outside his house and pedaled like mad towards home about 1 kilometer away. The sight of the ominous clouds urged me on, but I could not beat the rain. My friend Ganesh and I were playing chess. என்னுடைய ஃப்ரெண்டு கணேஷும் நானும் செஸ் விளையாண்டுட்டு இருந்தோம். In his room, அவனுடைய ரூமில். I noticed that the room had turned dark. அப்போ தான் நான் வந்து பார்த்தேன் ரூம் திடீர்னு அப்படியே இருட்டாயிடுச்சு. இந்த இடத்துல had turned dark அப்படின்னு இருக்கு பாருங்கள், அது ரொம்ப அற்புதமான வார்த்தை. இருட்டு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறது. I looked out of the window. நான் வந்து ஜன்னலுக்கு வெளியே பார்த்தேன். and was surprised. அப்படியே ஆச்சரியப்பட்டேன். to see that black clouds had gathered in the sky. கரு மேகங்கள் ஒன்று கூறிடுச்சு. அதாவது gathered அப்படின்னா ஒன்று கூடுதல். அப்போ ஒட்டுக்கா சேர்ந்துருச்சு வானத்தில். இந்த ஸ்கை வானத்தில். இட் வாஸ் டெஃபினெட்லி கோயிங் டு ரெயின். நல்லா புரிஞ்சிருச்சு, கண்டிப்பாக மழை வரப்போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஐ டோல்டு கணேஷ். நான் கணேஷ் கிட்ட சொன்னேன் தட் ஐ ஹேட் பெட்டர் கெட் கோயிங் பிஃபோர் இட் ரெயின்ட். நான் கண்டிப்பாக மூவ் ஆகணும், மழை வர்றதுக்குள்ளார நான் இப்போ கிளம்புறது நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க பாருங்கள். ஐ டோல்டு கணேஷ் தட் ஐ ஹேட் பெட்டர் கெட் கோயிங். நான் கண்டிப்பாக மூவ் ஆகணும், போகணும். பிஃபோர் இட் ரெயின்ட், மழை பிடிக்கிறதுக்குள்ளார போகணும். ஹீ அக்ரீட். ஓகே அப்படின்னு சொல்லி அவன் அக்ரி பண்ணிக்கிட்டான், ஒத்துக்கிட்டான். குயிக்லி ஐ காட் ஆன் மை பைசைக்கிள். உடனே நான் என்ன பண்ணேன், என்னுடைய பைசைக்கிளில் நான் வந்து உக்காந்துட்டேன். பைசைக்கிள் அவுட் சைட் ஹிஸ் ஹவுஸ். நான் என்ன பண்ணேன், என்னுடைய சைக்கிளை எடுத்துக்கிட்டேன். அண்ட் பெடல்டு லைக் மேட். என்ன பண்ணேன், உடனே ஏறி பெடல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எப்படி, லைக் மேட், ஒரு பைத்தியம் மாதிரி நான் வந்து பெடல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். டுவர்ட்ஸ் ஹோம், வீட்டை நோக்கி பெடல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அபவுட் 1 kilometer அவே. ஸோ அந்த பையனுடைய வீடு அவன் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து 1 kilometer தூரத்தில் இருக்குது. அங்கே வேகமாக பெடல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். த சைட் ஆஃப் தி ஆம்னியஸ் கிளவுட்ஸ் அர்ஜ்ட் மீ ஆன். அப்படி பார்த்தா அந்த கருமேகங்கள் வந்து பார்க்கும்போதே ஒரு பயம், அச்சுறுத்துற மாதிரி இருக்குது. ஆம்னியஸ் அப்படின்னா அச்சுறுத்துதல். த சைட் ஆஃப் தி ஆம்னியஸ் கிளவுட்ஸ் அப்படின்னா அச்சுறுத்தும் மேகங்கள். அர்ஜ்ட் மீ ஆன். அர்ஜ்டுன்னா என்ன, வேகப்படுத்துது, நீ வந்து பண்ணியே ஆகணும்னு துரிதப்படுத்துது. உடனே அது வந்து என்ன பண்ணுச்சு, அந்த பார்க்கும்போதே நீ உடனே வேகமாக போ அப்படிங்கிற மாதிரியான ஃபீலை எனக்குள்ளார க்ரியேட் பண்ணிடுச்சு. பட் ஐ குட் நாட் பீட் த ரெயின். ஆனால் என்னால் மழையை ஜெயிக்க முடியல. My friend Ganesh and I were playing chess in his room when I noticed that the room had turned dark. I looked out of the window and was surprised to see that black clouds had gathered in the sky. It was definitely going to rain. I told Ganesh that I had better get going before it rained. He agreed. Quickly I got on my bicycle outside his house and pedaled like mad towards home about 1 kilometer away. The sight of the ominous clouds urged me on, but I could not beat the rain. எக்ஸலண்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், குறிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸ் எழுதுங்க. மேலும் எங்களுடைய அனைத்து கோர்ஸ் என்னென்ன வச்சுருக்கோன்றதை பார்க்குறதுக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனை கண்டிப்பாக படிங்க. தேங்க்யூ.